ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு எங்கள் ஊர்லெலாம். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மழைக்கு அதுவுமா சூடாக வந்து போண்டா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து போட சொன்னால் அவர் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. நான் வந்து வீடியோ ஷூட் பண்ண போகிறேன், பாருங்கள். சூடான எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு, பக்கத்துலேயே டீ குடிச்சிட்ருக்கு. போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபுல்லாக போண்டாவும் போட்டு முடிச்சுட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்க்கும்போது மழை வர்றதுனால வந்து கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. சூடான போண்டா ப்ளஸ் டீ. மழையை ரசிச்சுட்டே வந்து போண்டா சாப்பிட்றதுக்கு சுகமே சுகம். பாருங்கள், போண்டா, மழை ப்ளஸ் டீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.